காடமம் ஃபார்மர் ஏலக்காய் விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். கேரளாவில் தொடரும் கனமழை ഉടുമ്പൻചോല ഇടുക്കി പീരിമേട് തൊഴിലാളികളെ ജോലിക്കിറക്കുകയാണ് എങ്കിൽ തോട്ടം ഉടമയ്ക്കെതിരെ ദുരന്ത നിവാരണ നിയമപ്രകാരം കേസെടുക്കും. நம்ம இப்போ கம்பம்பட்டு அடிவாரத்தில் இருக்கோம். காட்டுக்கு தான் போக போகிறோம். காட்டுக்கு வந்துட்டேங்க. பயங்கரமான காத்துங்க. செடிலாம் ஒடிஞ்சிருக்கு. நிறைய இடத்துல செடி ஒடிஞ்சிருச்சாங்க. அது எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். இதெல்லாம் கடந்து தான் வரணும். ஏழை விவசாயிகள் எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி ஒரு கரெக்டாக இந்த ஜூன் மாதம் ஆடி மாதம் ஒரு காற்று வரும். பாருங்க, நட்டெல்லாம் வந்து அவுந்துருக்கு. சரியான காற்று பார்த்தா தெரியும். பாருங்க, பயங்கரமான காற்றா இருக்கு. செடியெல்லாம் ஒடிஞ்சிருச்சுங்க. வர வழியில பார்த்தோம், ஏகப்பட்ட மரங்கள் வந்துட்டு ஒடிஞ்சு விழுந்திருக்கு. ஒரு வாரமாக மழைன்றதை விட பயங்கரமான காற்றுல மரங்கள் நிறைய ஒடிஞ்சிருச்சு. ஒடிஞ்சதில் செடிகள் நிறைய டேமேஜ் ஆயிடுச்சு. காலையில் தான் ஒரு ஃபார்மர் எனக்கு கால் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டார். அவர் காட்டிலையும் நிறைய மரங்கள் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. விவசாயிகள் அனைவருக்கும் தெரியும் இந்த ஒரு சூழ்நிலை வந்துட்டு இதை கடந்து தான் வெளியே வரணும். இப்போ எல்லாருக்கும் வந்து மருந்தடி வேலை இருக்கும், காயெடுப்பு வேலை இருக்கும், ஒரு சில வேலைகள்லாம் இருக்கும். ஷேடு வெட்டணும், எல்லாருக்கும் தெரியும். எல்லாம் நிலமை வந்துருச்சு. ஆனால் என்னன்னா வந்து முன்கூட்டியே நமக்கு ப்ரீ மான்சூன் மாதிரி ஆரம்பிச்சதுனால நமக்கு வேலைகள்லாம் வந்து நின்று வச்சுருக்கோம். அது எந்த வேலையும் பார்க்க முடியாமல் இருக்கும். விவசாயிகள்லாம் வந்து பத்திரமா இருங்க. ஒரு வாரம் கழித்து நம்ம எந்த வேலையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். எல்லா காட்டிலும் இப்போ புழுலாம் அடிக்காது. உங்களுக்கு வந்துட்டு மழை காலத்தில் அவ்வளோவா வந்து பிரச்சனையெல்லாம் இருக்காது. இப்படி ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும். நம்ம காட்டிலையும் இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு நம்ம ஒரு வாரம் தள்ளி எண்ணி போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் மழையெல்லாம் மாறினதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க. கவனமாக இருங்க, சேஃபாக இருங்க. நன்றி.